ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் சர்வதாரா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே அன்னைக்கு, அதாவது நேற்று எடுத்த விலாகை தான் வந்து நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நெய் வந்து தீர்ந்து போச்சு. ஸோ அதை ஃபஸ்ட்டு காய்ச்சி வச்சுட்டேன். அதனால் அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இடியப்பம் பண்ணியிருந்தேன். இடியப்பமும் அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா முட்டைக்கறி, இது ரெண்டும் சேர்த்து பண்ணியிருந்தேன். இந்த இடியப்பம் ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் இடியப்பம் ரெசிபின்னு செக் பண்ணிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ கிடைக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா நான் டீட்டெயிலாக எதுவும் ஷேர் பண்ணலாம். ஆனால் இதில் ஒரு 1-2 டிப்ஸ் வந்து நான் இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இடியப்பம் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே ரொம்ப சாஃப்டாக வருது. ஸோ அது என்னன்றது நான் அப்கமிங் வீடியோவில் வந்து நான் இன்னொரு வாட்டி நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அண்ட் இந்த முட்டைக்கறி பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, வெறும் வெங்காயம் மட்டும்தான், தக்காளி கூட கிடையாது. ரொம்ப சிம்பிளாக போட்டுட்டு மசாலாலாம் ஆட் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய ஒரு கறி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு சின்ன தக்காளியில் ஒரு பாதி தக்காளி அளவுக்கு மட்டும் சேர்த்து பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன் இது. ஸோ சண்டே அன்றைக்கி காலையில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் க்ராசரிஸ் எல்லாம் போய் வாங்கிட்டு வர வேண்டிய வேலை இருந்தது. ஏன்னா சாட்டர்டேவே போக வேண்டியிருந்தது. பட் ஆனால் போக முடியல அப்படின்றதுனால சண்டே போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு சண்டே போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்துக்கு தேவையான எல்லாமே, அதாவது வெஜிடபிள்ஸும் சரி, ஃப்ரூட்ஸும் சரி, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் க்ராசரிஸ் எல்லாமே சேர்த்து வாங்கியிருந்தேன். அது என்னன்றதை நான் உங்ககிட்ட லைட்டாக அப்படியே ஒரு கிளான்ஸ் மாதிரி நான் காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக அவரைக்காய், அதுக்கப்புறமா வந்து காலிஃப்ளவர், பீக்கங்காய், புடலங்காய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி ஒரு சில பேசிக் ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இது போக பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி, அதுக்கப்புறமா காலிஃப்ளவர் வந்து இங்கே வந்து பேப்பரில் வந்து ரேப் பண்ணி கொடுப்பாங்க. அதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணாவே ஈஸியாக இருக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்சம் பாக்ஸில் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி லைட்டாக ஸ்டோர் பண்ணுவேன், வாஷ் பண்ணிவிட்டு. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே டைரெக்டாக வந்து கவரோடு ஸ்டோர் பண்ணிடுறேன். ஏன்னா இது எனக்கு ஒவ்வொரு வெஜிடபிளுமே வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கவரோடு தான் தருவாங்க. தனித்தனி வெஜிடபிளும் தனித்தனியாக ஒரு கவரில் போட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கும் இப்போ இது வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கிறனால நான் அப்படியே கவரோடு ஸ்டோர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் க்ராசரிஸு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சில விஷயம் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். முக்கியமாக பட்டை, அதுக்கப்புறமா போஹா, சட்னிக்கு வந்து பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ரவை, இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். கூட வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு லைக் பிஸ்கெட்டு, முறுக்கு, அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வந்தோடனே எல்லாமே அந்தந்த இடத்துல எடுத்து ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அதுக்கப்புறமா இடம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகிடும். நமக்கு குக் பண்ணுறதுக்கும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டே அது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால சிக்கன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனும், அதுக்கப்புறமா வந்து மட்டனில் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல, இந்த ஈரல் மாதிரி இன்னொரு ரெசிபி இருக்குது. அதாவது மண்ணீரல்னு சொல்லுவாங்க, எனக்கு கரெக்டாக தெரியல. சில பேர் மண்ணீரல்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து வேறு ஏதோ ஒரு நேம் கூட சொன்னாங்க. சுவரொட்டின்னு கூட சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் நேம் சொல்கிறாங்க. பட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொன்னதுனால இந்த வாட்டி ட்ரை பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் ஃபஸ்ட் டைம் போன வாரம் தான் வாங்கி செஞ்சு பார்த்தேன். போன வாரம் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி மெத்தடில் செஞ்சேன். இந்த வாரம் வந்து லைட்டாக தொக்கு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது எப்படி பண்ணுறேன்றதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பொடியாக கட் பண்ண வெங்காயம், அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த இது இருக்கு இல்லையா, மண்ணீரல் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் போல் குக் ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதுவே வந்து ஓரளவுக்கு நல்லா பாதி ஒரு ஹாஃப் குக் ஆன மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இனி இந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேவையான மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து காரத்துக்கு வந்து ரொம்ப கம்மியான அளவுக்கு மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் ஏன்னா லாஸ்ட்டாக வந்து நான் பெப்பர் நிறைய ஆட் பண்ண போகிறேன். இது ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வாட்டி கட் பண்ணியே வாங்கிட்டு வந்ததுனால என்னால் அது பண்ண முடியல. ஏன்னா உள்ளே வந்து ஃபுல்லாக பிளட் இருக்கிறதுனால நம்ம வந்து அது தண்ணியில் ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம இது பண்ணோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ ஃபுல்லாக நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஹாட் வாட்டரில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க.
கொதிக்க வைக்க தேவையில்லை, அதிலே நம்ம குக் ஆகிடும். அதனால் ஜஸ்ட் போட்டு வச்சா மட்டும் போதும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அதை சமைச்சிங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வந்து வராமல் இருக்கும். அதுதான் சொல்ல வந்தேன். இமீடியட்டாக பார்த்திங்க அப்படின்னா சைட் பை சைடு வந்து கொஞ்சம் டீ வந்து ஹஸ்பண்ட் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் டீயும் வந்து போட்டுட்ருந்தேன். ஸோ டீ முடிச்சுட்டு மீன்வாயில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அந்த மண்ணீரலும் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நல்லா வதங்கி வந்திருக்கு. இனி இந்த டைமில் வந்து நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் இது குக் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இதுவுமே வந்து நம்மளுக்கு ஈரல் மாதிரியே சேம் டெக்ஸ்சர் தான். பட் ஆனால் நம்ம நல்லா குக் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். ஸோ கரெக்டான டைம் வந்து நம்ம குக் பண்ணணும். இப்போ தண்ணி ஆட் பண்ணி அதை மூடி வச்சோடனே சைட் பை சைட் பக்கத்தில் வந்து சிக்கன் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிக்கன் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். அது வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு அது கூட பார்த்திங்க அப்படின்னா நல்லா உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிட்டும். இந்த எண்ணெயிலே பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அப்புறமா நம்ம மற்றது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ ஹீமோக்ளோபின் லெவல் வந்து பிளட்டில் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சுவரொட்டின்னு சொல்லக்கூடிய இதை இந்த ஆட்டில் கிடைக்கக்கூடிய இந்த இது வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு 4 to 5 வீக்ஸ்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னு சொல்லி டாக்டரே இப்போ சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்சால் நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் அந்த மாதிரி பாடி அதிகமாக டயர்ட் ஆகிறது, இல்லை வந்து ரொம்ப தூக்கம் வர மாதிரியே இருக்கும், எப்போவுமே ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி பாடியில் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாச்சு அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இம்மீடியட்டாக போய் பிளட் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாலும் நீங்கள் இந்த சுவரொட்டியை வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் மாதிரி ஒரு 5 வீக்ஸ் நீங்கள் சாப்பிட்டிங்கனாவே ஓரளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். அந்த டயர்ட்னஸ் எல்லாமே வந்து கம்மியாகும். ஸோ மீன்வைல் பார்த்திங்க அப்படின்னா சிக்கனுக்கு வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்து இன்றைக்கி டைரெக்டாக பண்ணியிருக்கேன். ஸோ சிக்கன் மசாலா, சீரகத்தூள் அதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் அதுவும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா மூடி வச்சுருக்கேன். அது கொதி வந்து நல்லா வேகிற வரைக்கும் அப்படியே ஒரு சிம்மில் வச்சுருக்கேன், நல்லா வேகட்டும். மீன்வைல் பார்த்திங்க அப்படின்னா நான் இங்கே வந்து பாத்திரத்தை எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக, அதாவது சைட் பை சைட் நம்ம கையோட எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிச்சனும் க்ளீன் பண்ண மாதிரி தனியாக வந்து ஒரு வேலையாக இருக்காது. சமைக்கிற டைம்லேயே பார்த்திங்க அப்படின்னா பாத்திரமும் க்ளீன் ஆகிடும். அதுக்காக தான். ஸோ இப்போ பாத்திரமும் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் சிங்க்கும் வந்து இப்போ க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட இந்த மட்டனும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த 2 ரெசிபி ரெடி ஆகிட்டு இருக்கிற இந்த கேப்பில் பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது வந்து இன்றைக்கி சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். மதியானம் லஞ்சுக்கு வந்து சப்பாத்தி பண்ணலாம், ஏன்னா சர்வா வந்து சப்பாத்தி வேணும்னு கேட்டிருந்தான். ஸோ அதனால் காமனாக எல்லாருக்குமே சப்பாத்தி போட்டுடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சப்பாத்தி வந்து ஸ்டாண்ட் மிக்சரில் தான் வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து எனக்கு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன் இதை பற்றி. எனக்கு வந்து இந்த ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு லாஸ்ட்டு கிச்சன் டூர் வீடியோவில் கூட காட்டியிருப்பேன். எனக்கு வந்து ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு அப்ளையன்ஸ் இது. ஏன்னா மாவு பிசைறதுக்கு வந்து எனக்கு அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது வந்து நான் ஒரு வாட்டி பவுல் வந்து பெரிய பவுலுன்றதுனால நான் ஒரு வாட்டி பிசையும் போது 2 டைம்ஸ்க்கு நமக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நான் பாதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். அடுத்த ஒரு 1 or 2 டேஸ்க்குள்ளே நான் வந்து அந்த அடுத்த மாவு லெஃப்ட் ஓவர் மாவை வந்து நான் யூஸ் பண்ணிவிடுவேன். மீதியை வந்து இப்போ நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ நமக்கு இது மட்டன் ரெடி ஆனதுக்கப்புறமா கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறமா பெப்பரு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். அது அப்படியே இருக்கட்டும், அந்த கடாயிலே அந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சப்பாத்தி மாவும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இனி இதை வந்து நம்ம தேய்ச்சி சப்பாத்தி போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம சமைக்கும்போது எந்த ஒரு எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணாலும், எந்த ஒரு கிச்சன் அப்ளையன்ஸ் யூஸ் பண்ணாலும் அது இமீடியட்டாக அப்படியே அரைச்சிட்டு அப்படியே விட்டுட்டு வராமல் ஒரு இமீடியட்டாக ஒரு வைப் கொடுத்துட்டு அது மேலே வந்து ஒரு கிளாத்தோ இல்லை ஒரு நீங்கள் என்ன போடுவீங்களோ அந்த மாதிரி ஏதாவது சம்திங் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா டஸ்ட் ஃபார்ம் ஆகாது. எப்போவுமே வந்து நம்மளுக்கு நீட்டாக மெயின்டைன் ஆகும். இது ஒரு சின்ன டிப் தான், பட் ஆனால் வந்து நமக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் ஆகும். ஒவ்வொரு வாட்டி அப்புறம் மேஜராக வந்து தனியாக எடுத்து நம்ம வந்து தனியாக ஸ்ப்ரே பண்ணுறது, துடைக்கிறது, கழுவுறது அந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க்கும் இருக்காது. எப்பப்போ யூஸ் பண்ணுறோமோ அது மிக்சியாக இருந்தாலும் சரி, கிரைண்டராக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாவது அப்ளையன்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்டாக இருந்தாலும் அப்பப்போ ஒரு சின்ன வைப் கொடுத்துட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி கவர் பண்ணி வச்சோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும்.
ஸோ சப்பாத்தி ரெசிபி நான் வந்து ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சாஃப்ட்டாக எப்படி பண்ணுறது அப்படின்ற 2-3 டிப்ஸும் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து நான் ரெசிபி எல்லாம் டீட்டெயிலாக எதுவுமே காட்டல. ஜஸ்ட் சப்பாத்தி வந்து நம்ம நார்மலாக வெறும் உப்பு, அதுக்கப்புறமா வெறும் தண்ணி மட்டும்தான் சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். வேறு எதுவுமே இன்றைக்கி நான் ஆட் பண்ணலை. சைடில் பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் கறியும் வந்து நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலாவும் அதுக்கப்புறமா பெப்பர் மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இதையும் சேர்த்துட்டு நல்லா இறக்கிட போகிறேன். அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான். ரொம்ப 1 ஹவரில் பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 ரெசிபியுமே எனக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான் இன்றைக்கி. ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமாக வந்து இந்த மட்டன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. எனக்குமே இதை பற்றி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதும் இல்லை. இப்படி ஒன்று இருக்குன்றதே எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் தெரிஞ்சது. ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் தான் வந்து எனக்கு தெரிஞ்சது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye. See you in the next video. Ta-ta.